இன்றைய குறள்: இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. விளக்கம்: கடவுளின் உண்மை புகழை விரும்பி அன்பு செலுத்துகின்றவரிடம் அறியாமையால் விளையும் இருவகை வினையும் சேர்வதில்லை. கடவுளின் மெய்ப்புகழை நாம் எப்பவுமே அதை பற்றி அடுத்தவங்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கணும். அது இல்லாமல் நமக்குள்ளேயே நம்ம அதை வச்சுக்கணும். ஆக கடவுளுக்கு எப்படி பிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோட விருப்பப்படி அவரை விரும்புகிறவர்கிட்ட அறியாமையாய் இருளால் வரும் நல்வினை தீவினை, அதாவது அறியாமை என்ற இருளால் வரும் நல்வினை தீவினை என்றும் இரண்டும் சேர்வதில்லை. ஆக கடவுள்கிட்ட நாம் என்ன நம்ம வேண்டுறோமோ அதை கடவுள் நமக்கு பண்ணுவார். ஓகே, ஸோ இந்த விஷயத்தில் கடவுள் மெய்ப்புகழை தான் விரும்புகிறவர்கிட்ட மட்டுமே தன்னை அர்ப்பணிக்கிறார். நன்றி, வணக்கம்.